ஹாய் எவ்ரிவன். நான் டாக்டர் கீதா ஸ்ரீ பாலாஜி. ஸோ இப்போ வந்துட்டு மான்சூன் சீசன் அண்ட் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு சளி இருமல் அப்படின்னு ரொம்ப தவிச்சிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான சிம்பிளான ஹோம் ரெமடியை பற்றி தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இதை நீங்கள் வந்துட்டு 4-3-2-1 அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த 4 என்ன அப்படின்னா 4 நொச்சி இலைகள். இந்த 3 என்ன அப்படின்னா 3 பூண்டு பல், 2 மிளகு, 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு இல்லைன்னா லவங்கம்னு சொல்லுவோம். ஸோ இந்த 4 பொருட்கள் இருந்தாவே போதும். உங்களோட குழந்தைங்களுக்கான சளி வந்துட்டு உள்ளேயே இருக்குது, வெளியில் துப்ப முடியல அப்படின்ற ஒரு கஷ்டம் அம்மாக்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது ஒரு பெஸ்ட் ரெமடியாக வந்து ஆக்ட் ஆகும். ஸோ இதை நாலத்தையுமே எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு நொச்சி இலையில் இருக்கக்கூடிய அந்த மிட் ரிப் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணக்கூடாது. வெறும் இந்த இலைகளை மட்டுமே எடுத்துக்கணும். ஸோ இது எல்லாமே நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே எடுத்து நல்லா அரைச்சி ஒரு நெல்லிக்காய் அளவு நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ குழந்தைங்கள் சில பேருக்கு வந்துட்டு அப்படியே வந்து சாப்பிட்டு மென்னிடுவாங்க. ஸோ மென்று அந்த சக்கையை வந்து துப்ப தெரியாது. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் கஷாயமாகவும் கொடுக்கலாம். பெரியவங்களுக்கும் நீங்கள் இதை கொடுக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் இந்த நெல்லிக்காய் அளவு அப்படியே உள்ளே போட்டு நல்லா மென்று அந்த சக்கையை மட்டும் துப்பிடணும். ஸோ இதை மாதிரி வந்து நீங்கள் ஒரு 5 டேஸ் ஏர்லி மார்னிங் நீங்கள் பல் தேய்ச்சிட்டு வெறும் வயிற்றில் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த உள்ளே இருக்கக்கூடிய சளி வந்து நல்லாவே வந்து வெளியேறும். இதனால் நீங்கள் வந்து நல்லா உங்களுக்கு இந்த ஷார்ட்னஸ் ஆஃப் ப்ரீத், மூச்சு திணறல் மாதிரி இருக்குது, ரொம்ப விடவே முடியல, வலி இருக்குது, சளி இருக்குது, இங்கே எல்லாம் பெயின் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் உங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா இது நல்லாவே ஒரு ரெமடியாக ஆக்ட் ஆகும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்தராக ஏதாவது உங்களுக்கு டவுட் அப்படின்னா யூ கேன் காண்டாக்ட் மீ. தேங்க்யூ அண்ட் ஹாவ் அ நைஸ் டே.